ஆனே சொன்னா பண்ணேன்னு என்ன எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. என்ன தலையில் மப்ளரு இது போட்டுக்கிட்டு என்ன காய்ச்சலா சளிகிரி பிடிச்சிருக்கா? என்ன உடம்பு முடியலையா? சால்வையெல்லாம் பொத்திட்டு வர்ற என்னாச்சுண்ணே? சொல்லுண்ணே. ரொம்ப நாள் ஆச்சுண்ணே நானும் உன்னை பார்த்து. வணக்கம்ப்பா, நானும் பார்த்து ஒன்று ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாப்பா, லைட்டாக உடம்பு முடியலப்பா. காய்ச்சல் இல்லை, குத்துன்னு வருதுப்பா. மூக்கில் வந்து தண்ணியாக ஒழுகுது, மண்டை பாரமாக இருக்குது. இருமுன்னா சளி வருதுப்பா. ஸோ உன்னையை பார்த்தா ஏதாவது மாத்திரை வந்து சொல்லுவேன், நானும் சாப்பிடுவேன். 2 நாளில் சரியாக போயிடும். எனக்கு பார்க்குறவளும் தெரிஞ்சுக்கிட்டு தான் உன்னைய பார்க்க வந்தேன். ஏதாவது மாத்திரை வந்து சொல்லுப்பா தயவு செய்து. மாத்திரை தானேப்பா, சொல்லிட்டா போச்சு. உனக்கெல்லாம்ல அருமையான மாத்திரை. இந்த மாதிரி மண்டை கணம், மூக்கில் தண்ணியாக ஒழுகிறது, தும்மல், நெஞ்சிலேருந்து சளி வர்றது, லைட்டாக இருமல், சின்ன ஒரு காய்ச்சல் குதுன்னு ஒரு பார்த்தியா, இந்த மாதிரி கண்டிஷனுக்கு சூப்பரான மாத்திரை இருக்குது. அந்த மாத்திரை நான் சொல்கிறேன். அது ஒரு 2 டோஸ் 3 டோஸ் போடு, நல்ல ரெஸ்ட் எடு, சரியாக போயிடும். அந்த மாத்திரை வந்து 3 காம்பினேஷன் இருக்குது. சொன்னப்போ உனக்கு கோல்டு இருக்குது, தண்ணியை ஒழுகு பார்த்தியா. ஸோ மூக்கை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, அந்த மூக்கை அடப்பு எடுக்கிறதுக்கு, இல்லை தண்ணி ஒழுகிறது தண்ணி நிப்பாட்டுறதுக்கு அதில் ஒரு காம்போஷன் ஃபீனைலெஃபிரின் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேராஸ்டமால் இருக்குது. பேராஸ்டமால் வந்து மண்டை கணக்கு பார்த்தியா, மண்டை கணம் லைட்டாக சின்னதாக ஃபீவர் இருந்தால் அந்த பேராஸ்டமால் வந்து உடம்பு வலி, தலைவலி இது எல்லாத்தையும் கேட்கும் உனக்கு வந்து. அதுக்கடுத்து செட்ரிசின் ஹைட்ரோக்ளோரைடு. செட்ரிசின் ஹைட்ரோக்ளோரைடு ஒரு ஆன்டி அலர்ஜிக் மெடிசன். இது வந்து இந்த கண்ணில் தண்ணி ஒரு பற்றியா அலர்ஜினால் அந்த தண்ணி வர்றது, மூக்கில் தண்ணி உழுகிறது, சின்னதாக இருமல், சளி, செஸ்ட்லேருந்து காஃப் வருது, இதை பூரா கேட்கும் இந்த செட்ரிசின் ஹைட்ரோக்ளோரைடு. ஸோ இந்த மாத்திரையை வாங்கி போடு. அந்த மாத்திரையோட பேர் வந்து செஸ்ட் ஆன் கோல்டு, பேரில் இருக்குது செஸ்ட் ஆன் கோல்டு. அந்த மாத்திரையை வாங்கி ஒரு 2 டோஸ் போடு, ஒரு 3 டோஸ் போடு, அருமையாக கண்ட்ரோல் ஆகிரும். ஃபீவர் இருந்தாலும் ஒரு பேராஸ்டமால்லாம் சேர்த்துக்க, ஒரு 15 mg. இதில் ஒரு 320 mg பேராஸ்டமால் இருக்குது. பட் இருந்தாலும் பேராஸ்டமால்னா ஒரு 5 mg சேர்த்துக்கோ, அருமையாயிரும். உனக்கு ஒரு ஒன்றும் தேவையில்லைப்பா. இப்போ எனக்கு இந்த பிபி சுகர்லாம் இருக்குது, பிபிக்கு மாத்திரை போடுறேன், சுகருக்கு மாத்திரை போடுறேன், அந்த மாத்திரைலாம் நிப்பாட்டணுமா, அதோடு சேர்த்து இந்த மாத்திரை சாப்பிடலாமா, அதையும் சொல்லு. அதே மாதிரி இந்த மாத்திரைக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது இருந்தால், உடம்புக்கு ஒவ்வாமல் ஏதாவது கொடுத்துனா அதையும் சேர்த்து சொல்லிவிடு. சொல்லாமல் நானே நீ சாப்பிட்ற பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை அதெல்லாம் எதையும் நிப்பாட்டாத, அதை தொடர்ந்து சாப்பிடணும். எந்த கண்டிஷன் நிப்பாட்டக்கூடாது உனக்கு. ஸோ அதை சாப்பிடு. அந்த மாத்திரையை வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இது ஒரு அரை மணி நேரமாக 1 மணி நேரம் கேப் வச்சு இந்த மாத்திரையை போடு. உனக்கு ஒன்றும் பண்ணாது. சைடு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ட்ரௌசினஸ், கொஞ்சம் அடிக்கடி ஒரு மாதிரி தூக்கம் வர மாதிரி இருக்கும். ஸோ நீ சைக்கிள் ஓட்டுற அல்லது கார் ஓட்டுற, பைக் ஓட்டுற, அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்க. ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு மாத்திரையை போடு, நல்ல ரெஸ்ட் எடு, சூடான சாப்பாடு சாப்பிடு, எல்லாம் சூடாக சாப்பிடு, சூடாக கஞ்சி, சூடாக ரசம், இந்த மாதிரி சாப்பிடு. நார்மலாகிடுவா, ஒன்றும் தேவையில்லை. சைடு எஃபெக்ட்னு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஒரு சிலருக்கு வயிறில் சில சமயம் கேஸ்ட்ரைட்டிஸ் ஒன்று பண்ணலாம். அதுக்கு ஆன்டி கேஸ்ட்ரைட்டிஸ் மெடிசன்ஸ் ரானிட்டிடின், ஒமிப்ரசோல், பேண்டாப்ரசோல் இந்த மாதிரி தான் இருக்குது. அதை சாப்பாடு முன்னாடி போட்டுக்கிட்டு அப்புறம் அந்த மாத்திரையை போட்டோம்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுப்பா. எப்பா நீ சொல்கிற மாத்திரையெல்லாம் விலை கம்மியாக தான் இருக்கும், மெடிசன் விலை கம்மியாக இருக்கும். பட் இருந்தாலும் இந்த மாத்திரையோட விலையை வந்து சொல்லிட்டேன்னா பார்க்குறவங்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். மாத்திரையோட விலை எவ்வளோன்னு சொல்லியிருப்பா. சொன்னாப்பா நானே இந்த மாத்திரை வந்து ரொம்ப சீப்பான மாத்திரை. 5 ரூபா தான் ஒரு மாத்திரை. ஒரு ஸ்ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா 47 ரூபா ஒன்று தான். சார் 4 ரூபா 70 பைசா தான். நான் வந்து ஒரு ஸ்ட்ரிப்பு அவங்க சொல்ல ஒரு 3 மாத்திரை வாங்கு. நைட்டு 1, காலைல 1, நைட்டு 1 போடு. 3 டோஸ் போடு. சூப்பர் ஆயிரும். உன்னோட மண்டக்கணம், உன்னோட மூக்கு ஒழுகிறது, இந்த தும்மல், கண்ணுலேருந்து நீர் வர்றது, செஸ்ட்லேருந்து சளி வருது, இது எல்லாமே நல்ல கண்ட்ரோல் ஆயிரும். ஓகேவா? 2 days later. நானே சொன்னாப்பா நானே ஸ்டைலாக டிஷர்ட்லாம் போட்டு நல்லா வர்றேன். 2 நாளைக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருந்தால், தலையில் மஃப்ளர்லாம் போட்டு வந்தேன். இன்றைக்கி என்ன ஸ்டைலாக டிஷர்ட் போட்டு சூப்பராக இருக்கா? என்னண்ணே சரியாயிடுச்சா எல்லாம்? ஆமாப்பா, எல்லாம் சரியாயிடுச்சுப்பா. நீ கொடுத்த மாத்திரை வந்து சூப்பர் ஆகிடுச்சுப்பா. இப்போ மூக்கொழுகில், தலைபாரமில் எதுவுமே இல்லைப்பா. நல்லா பெர்ஃபெக்டாக நல்லா அருமையான மாத்திரைப்பா. நீ கொடுத்த மாத்திரை சரியாயிடுச்சு. தேங்க்ஸ்ப்பா. அட்டுமா, பாய்ப்பா. சரிண்ணே போயிட்டு வானே நல்லா இருந்தேன். ஓகே ரைட்ண்ணே, பார்ப்போம் அவனை அடுத்து பார்ப்போம்ண்ணே. ரைட்ண்ணே, பாய்ண்ணே. சொன்னப்பா நான் போயிட்டாப்ல. ஓகே மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபார்மெட்டில் வீடியோ போடலாமன்றதை கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல இன்ஃபர்மேட்டிவ் டாபிக் சந்திப்போம். டில் தென் பை ஃப்ரம் நம்பினா.